friends, welcome to Ritika's World. இன்னைக்கு நம்ம சேனல்ல பானிபூரி ரெசிபி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாம பாருங்க. வாங்க செய்முறைக்கு போலாம். இன்னைக்கு 1 கப் போல ரவா எடுத்திருக்கேன். இது நார்மலா நம்ம உப்புமா செய்யற ரவா தான். 2 டேபிள் ஸ்பூன் போல மைதா எடுத்திருக்கேன். இது கூடவே தேவைக்கேற்ப கொஞ்சமா உப்பு சேர்த்திக்கலாம். நான் இன்னைக்கு 6 டேபிள் ஸ்பூன்ல இருந்து 7 டேபிள் ஸ்பூன் போல தண்ணி எடுத்திருக்கேன். இத கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி விட்டு பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி தண்ணி விட்டு பிசையும் போது தண்ணிய நல்லா ரவா அப்சர்வ் பண்ணிக்கும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இலக்கம் கொடுத்து மாவை பிசைஞ்சுக்கணும். அதே சமயம் கையில மாவு ஒட்டக்கூடாது. இந்த மாதிரி லூஸா இருக்கணும். நல்லா 2 நிமிஷம் போல நல்லா மாவை பிசைஞ்சிட்டு நம்ம இது காயாம இருக்கிறதுக்கு ஒரு ஈரமான டவலை மேல போட்டு மூடி வச்சிடலாம். இது 1 மணி நேரம் மாதிரி ஊறட்டும். 1 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தா இந்த மாதிரி மாவு நல்லா சாஃப்டா வந்திருக்கும். பாருங்க. இத ஒரு 2 நிமிஷத்துல இருந்து 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி 2 பேட்சா எடுத்து உருட்டிக்கலாம். இந்த மாதிரி லைட்டா மாவை தூவிட்டு பூரிக்கட்டை வச்சு நல்லா பிரஸ் பண்ணி தேய்ச்சிக்கலாம். இது கொஞ்சம் ஹார்டா இருக்கும். ஸோ நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிக்கலாம். தேவைப்படும் போது மாவு தூவி தேய்ச்சிக்கங்க. இப்போ இந்த மாதிரி மூடி வச்சு எல்லா மாவையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மீத உள்ள மாவை அடுத்த பேட்ச்ல தேய்ச்சிக்கலாம். இப்போ ஒரு சின்ன டிப்ஸ், மாவு ஹார்டா இருக்கவும் இந்த மாதிரி தேய்க்கும் போது ஒரு இடத்துல தின்னாவும் திக்காவும் வர சான்ஸ் இருக்கு. அப்படி வந்துச்சுன்னா மறுபடியும் லைட்டா இந்த மாதிரி ஈவனா தேய்ச்சி எடுத்துக்கங்க. மாவு இந்த மாதிரி மெல்லிசா இருக்கணும். அப்பதான் பூரி நல்லா உப்பி வரும். இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாங்க கூட எடுத்து நீங்க இப்படி தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மெல்லிசா இருக்கணும். இப்போ எல்லா மாவையும் இந்த மாதிரி தேய்ச்சாச்சு. எப்படி எண்ணெயில போட்டு எடுக்கலான்னு பார்க்கலாம். எண்ணெய் மிதமான சூட்ல இருக்கணும். ரொம்ப சூடா இருக்கக்கூடாது. பாருங்க, இந்த மாதிரி போட்ட உடனே நல்லா பபிள்ஸ் வரணும். மிதமான சூட்ல வச்சே பொரிச்சு எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேம்ல இருந்துச்சுன்னா பூரி உடனே போட்ட உடனே கருகிரும். வெந்த மாதிரி இருக்கும். ஆனா உள்ள பாத்தீங்கன்னா வெந்திருக்காது. சோ மிதமான சூட்ல வச்சு இப்படி மெதுவா பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க எவ்வளவு அழகா உப்பி வந்திருக்குன்னு. 2 பக்கம் நல்லா கோல்டன் பிரவுன் வர வரைக்கும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி. இப்போ எல்லா பூரியும் இந்த மாதிரி போட்டு பொரிச்சுக்கலாம். எல்லாம் ரெடி. இப்ப பாருங்க எந்த அளவுக்கு அழகா வந்திருக்குன்னு. பூரி ரெடி. இதுக்கு தேவையான மசாலா பானி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ பானிக்கு ஒரு 1/2 கப் போல புதினா இலை, 1/2 கப் போல மல்லி இலை, ஒரு எலுமிச்சம்பழம். இதை தனியா அறுத்து புளிஞ்சு எடுத்துக்கங்க. ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமா மிளகு, கொஞ்சமா உப்பு, 3 மிளகாய். இதை எல்லாத்தையும் மிக்சியில அரைச்சிட்டு தண்ணி தேவையான அளவு ஊத்திட்டு உப்பு காரம் பார்த்துக்கங்க. இப்போ இந்த மாதிரி வடிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணிக்கங்க. இப்போ மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமா வெங்காயம், கொத்தமல்லி தழை, ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு மசிச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சமா உப்பு, மிளகாய்த்தூள். இதை எல்லாத்தையும் கலந்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். பாருங்க இந்த மாதிரி. மிளகாத்தூள், உப்பு உங்க காரத்துக்கு சுவைக்கு ஏற்ப மாதிரி சேர்த்துக்கங்க.
இந்த மாதிரி எல்லாத்தையும் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்க நம்ம மசாலா ரெடி. இப்போ பூரியில எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். பாருங்க நம்ம பூரி எவ்வளோ அழகா வந்திருக்குன்னு. இப்போ மசாலா தேவைக்கேற்ப வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமா பானி. பாருங்க எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. ரொம்ப நல்லா வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.